varisu waterfall, Kumbhe Waterfall தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். செம்மையாக இருக்குது பாருங்க. இது வந்து முங்ஷி லேக் on the way to Tamhini Ghat. இதையும் அப்படியே கேப்சர் பண்ணிக்கலாம். இங்கே ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அங்கே போய் மெயின் பிக்சர், இது ட்ரைலர், அங்கே மெயின் பிக்சர் இருக்குது. இந்த டனல் தான் சூப்பராக இருக்குது பாருங்க. டனல் சான்ஸே இப்படியே வந்தோன்னா அப்படியே அந்த கும்பே வாட்டர் ஃபால். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். இன்றைக்கி வந்து நம்ம பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான இடத்துக்கு போயிட்டுருக்கோம். அது ஒரு முக்கியமான வாட்டர் ஃபாகு. அது வந்து மூவிஸ்க்கு நிறையா வந்திருக்கு. சொல்லும்போதே கொஞ்சம் ஹிண்ட் கொடுத்த மாதிரி இருக்குது. இது என்னடா சர்ப்ரைஸ்ன்றீங்க. அஃப்கோர்ஸ் வாரிசு வாட்டர் ஃபால், கும்பே வாட்டர் ஃபால் தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். இன்றைக்கி அந்த இடத்த தான் நம்ம இன்றைக்கி கவர் பண்ண போகிறோம். ஸோ அங்கே போய் நம்ம சூப்பராக இன்றைக்கி அந்த வாட்டர் ஃபாலை கவர் பண்ணிவிட்டு பக்கத்தில் என்ன இடம் இருந்தாலும் அதையும் விசிட் பண்ணலாம். இப்போ நம்ம வந்து முங்ஷி லேக்குன்னு ஒரு இடத்துக்கு வந்திருக்கோங்க. சூப்பராக இருக்கும். இது தாம்னி காட் கிட்ட. ஸோ இதையும் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், வியூ பாருங்கள். இந்த இடத்த இந்த முங்ஷி லேக் வந்து நான் சொன்னேன் பார்த்தீங்க, இந்த ரூட்டு கிட்டேன்னு. இதை பாருங்கள், இங்கே ஃபோட்டோ செஷன்ஸ் நிறையா நடக்கும். செம்மையாக இருக்குது பாருங்கள். இது வந்து முங்ஷி லேக் on the way to Tamhini Ghat. செம்மையாக இருக்கு பாருங்க. அந்த டார்க் ஸ்கை, அந்த லேக்கு சரியான வியூவாக இருக்கு. சூப்பராக வந்து முங்ஷி லேக்கு டுவர்ட்ஸ் தாம்னி காட் கிட்ட போயிட்டுருக்கோம். அங்கேருந்து அப்படியே நம்ம வந்து அந்த கும்பே வாட்டர் ஃபால் கவர் ஆகும். இந்த லேக் வந்து ஃபோட்டோ செஷன்ஸ்க்கு நிறைய பேர் வருவாங்க எடுக்கிறதுக்கு. இது வந்து இன்னைக்கு கொஞ்சம் மழை கம்மியாக இருக்குது. மழை ஜாஸ்தியாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பயங்கர இதுவாக இருக்கும். அண்டு இப்போ வந்து வீக்கெண்டு, அதனால் வந்து கொஞ்சம் க்ரௌடாக இருக்குது. நார்மல் டேஸ்க்காக இங்கே அவ்வளோ நிற்க மாட்டாங்க. அண்டு இந்த பாயிண்ட் வந்து பெஸ்ட்டு பாயிண்ட்டு, ஒன் ஆஃப் தி. நீங்கள் அந்த வாட்டர் ஃபால் வரும்போது இதெல்லாம் வந்து நீங்கள் கவர் பண்ணுற மாதிரி வாங்க. சும்மா ஒரு இது வண்டி பார்க்காம. ஏன்னா போகிற ரூட் நிறையா சீனரிஸ் இருக்குது உங்களுக்கு. ஸோ அதெல்லாமே நீங்கள் கவர் பண்ணலாம். அண்டு நிறைய பாருங்கள் பின்னாடி வியூ சூப்பராக இருக்கா. சரி, இப்போ நம்ம வந்து தாம்னி காட் போயிட்டு அப்படியே வந்து வேறு ஏதாவது ஒரு இன்றைக்கி ஆக்சுவலி ரத்னா கார்டும் நான் கவர் பண்ணுவேன். அது வந்து அந்த இந்த எபிசோடுக்கு நான் போடுறேன். அங்கே பாருங்கள், ஃபாகு தான் தெரியுதா, செம்மையாக இருக்குது பாருங்கள். அப்படியே இந்த லஷ் க்ரீனாக இருக்குங்க. இது இந்த இடமே பார்த்தீங்கன்னா செம லஷ் க்ரீனாக இருக்குது. வாவ், என்ன ஒரு வியூ, சான்ஸே இது. ஆமாம், ரோடும் வந்து பர்ஃபெக்டாக பக்காவாக இருக்குங்க. முன்னாடி இந்த ரோடுக்கு நான் வந்திருக்கேன், கொஞ்சம் கராபாக இருக்கும். பட் ஆனால் இப்போ தான் சான்ஸு செம்மையாக வச்சுருக்காங்க ரோடும். அதுவும் இந்த ரெய்னி சீசனுக்கு நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. பெரிய விஷயம் உண்மையாகவே. இந்த காட் செஷனுக்கு அந்த ரோடு நல்லா இருக்கணும். இருந்தால் நினச்சிக்கோங்க, எனக்கு அந்த ஓட்டுற அகுப்பும் இருக்காது, ட்ரைவ் பண்ணுற அந்த டயர்ட்னஸும் தெரியாது. அந்த ட்ரைவும் சேஃபாக இருக்க மாதிரி இருக்கும். ஸ்பீட் லிமிட் அப்படியே போகிறோமா. இங்கேருந்து ஒரு வியூவை பாருங்கள். இந்த வியூ பாருங்கள், செம்ம வியூ பாருங்கள், சூப்பராக இருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்கு பாருங்கள் இந்த இடம், சான்ஸே இல்லை. இந்த காட் தாமினி காட் செஷன்ஸ் இந்த ஒரு இடம் இருக்குது. இங்கே வந்து நிறையா இந்த மவுண்டன் பாருங்கள், அப்படியே ஃபுல்லாக ஃபாகியாக இருக்குது பாருங்கள். சரியான லொக்கேஷன் இது. அங்கங்கே அந்த அப்போ சொன்ன மாதிரி அங்கே பாருங்கள், இந்த க்ரௌடு தான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் நீங்கள் வண்டிலாம் பார்க் பண்ணும்போது. அப்படியே ஒரு 360 சரியான வியூ இருக்குங்க. இது சான்ஸே இங்கேருந்து அப்படியே இந்த வியூ பாருங்கள். ஓய்யோ, சான்ஸுக்கு சரியான வியூவாக இருக்குது. அப்படியே இந்த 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 டைமு பெஸ்ட்டு டைமுக்கு வந்திருக்கோங்க.
சூப்பராக இருக்குது. இப்போ வைடு இதுக்கு போட்டிருக்கேன், பக்காவாக இருக்குது, செம்மையாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இடம்லாம் வரீங்கன்னா ஒன்று பண்ணுங்கள், கேமரா பக்காவாக எடுத்துகிட்டு வாங்க. நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன், என்னென்னா பேட்ரி இன்றைக்கி எக்ஸ்ட்ரா எடுத்துகிட்டு வருங்க இன்றைக்கின்னு பார்த்து. ஆனால் முடிஞ்ச வரையும் ஆனால் கவர் பண்ணிவிடுவேன். ஸோ எதாவது மிஸ் ஆனால் பார்த்துக்கலாம். எப்படியும் வந்து இப்போது இந்த மான்காவ்னு ஒரு இடம் சொன்னோம் பார்த்தீங்க, இந்த கும்பே வாட்டர் ஃபால்க்கு முன்னாடி. அதோட அந்த இண்டஸ்ட்ரியல் ஏரியா வந்து இங்கேருந்து உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும், இந்த நீங்கள் தாமினி காட்கான் தாண்டின உடனே. ஸோ இந்த இடமும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நகா இருக்கும் இங்கேருந்து, இந்த காட் செஷன்ஸ்லேருந்து பார்க்கும்போது. அப்படியே பாருங்கள் பாருங்கள், அந்த அருவி லைட்டாக அந்த வாட்டர் ஃபால் சவுண்டு கூட கேட்குது பாருங்கள். ஆன்சர் சூப்பராக இருக்குது. அதை தெரியுது பாருங்கள், அங்கே தெரியுதா? மேபி நான் மொபைல் ஷூட் பண்ணணுன்னு நினைக்கிறேன், ஜூமிங் பண்ண முடியுதா, பட் முடிஞ்ச வரையும் கவர் பண்ணுறேன். அது வந்து பார்த்திங்கன்னா அந்த இண்டஸ்ட்ரியல் ஏரியாஸ் அங்கே இருக்குது. ஃபுல்லாக ஃபாகு இன்றைக்கி கம்ப்ளீட்டாக கவர் ஆகிருக்கு. ஆக்சுவலி மழை பெஞ்சுன்னா இந்த வியூ நமக்கு கிடச்சிருக்காதுங்க. ஆனால் வந்து என்ன இன்றைக்கி என்ன நம்ம மிஸ் பண்ணுறோன்னா, அந்த அங்கங்கே இருக்கிற அந்த வாட்டர் ஃபால்ஸ், குட்டி குட்டியாக இங்கே நிறைய வாட்டர் ஃபால்ஸ் இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் மிஸ் பண்ணுறோம். பட் இட்ஸ் ஓகே, நைஸ். இதுவும் நல்லா இருக்குது இந்த இதுவும். ஸோ இன்னும் நம்ம ஒரு 10 to 20 மினிட்ஸ்க்கு ரீச் பண்ணிவிடும் கும்பே வாட்டர் ஃபால். நான் உங்களுக்கு ரூட்டும் அதே மாதிரி வந்து டிஸ்கிரிப்ஷனுக்கு போடுறோம். இது எப்படி நீங்கள் வரணும் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கும்பே வாட்டர் ஃபால்காக நீங்கள் இஞ்சவாடி சைடுக்கு வந்து எல்லாமே கவர் ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எகெயின் இஞ்சவாடி, அதுக்கப்புறமா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தாமினி காட், இதெல்லாம் கவர் பண்ணிவிட்டு தான் நீங்கள் அப்படியே வந்து இந்த மான்காவ் சைடாக வந்துட்டு இந்த கும்பே வாட்டர் ஃபால். ஸோ நான் ரூட்டும் உங்களுக்கு டீட்டெயிலாக நான் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனுக்கு கொடுக்குறேன். ஓகே. பயங்கரம் மழைலாம் பெஞ்சு ஃபுல்லாக ஃபாகி ஆகி, ஆனால் வேறு லெவல் நேச்சராக இருக்குது, சான்ஸே இல்லை, சூப்பராக இருக்குது. அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே இந்த பார்க்குறதுக்கே நம்ம ஏதோ ஒரு வேறு வேர்ல்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. உண்மையாகவே இந்த வாட்டர் ஃபால் போகிற எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியும். வாட்டர் ஃபால் நான் பார்த்துருக்கேன், பட் ஆனால் இந்த ரூட்டே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த ரூட்டை தான் உண்மையாகவே பயங்கர ஒரு த்ரில்லிங்காகவும் இருக்குது. முதல் டைமில் பார்க்குறதுக்கு ஒரு க்ரீனரியாக லஷ் க்ரீனாக பார்க்கும்போது ஒரு வேறு லெவல் த்ரில்லிங்காக இருக்குது. அவங்களுக்காக அப்படியே நடந்துட்டு வராங்க, சும்மா அந்த கும்பே வாட்டர் ஃபால் போகிறதுக்கு முன்னாடி. இந்த பனி ரொம்ப நல்லா இருக்குது. ஐ தாட் ஓகே, அந்த மிஸ்ட்டாக இருக்கும்போது நம்ம அப்படியே நடக்கலாம் அப்படின்ட்டு நடந்து வந்துட்டுருக்கேன். இது ஒரு செம்மையாக இருக்குது எனக்கு. இந்த இந்த பனி பார்க்கும்போது அந்த ஒரு ஹிந்தி சாங் வரும், நேஹி சாமு நேஹி, இந்த மாதிரி இருக்குது, வேறு கவகாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க. இது சான்ஸே. சரி, நம்ம இப்போ அந்த வாட்டர் ஃபால் நியர்க்கு ஸோ நெருங்கிட்டு இருக்கிறதுக்கு முன்னாடி இங்கே ஒரு குட்டியான வாட்டர் ஃபால் இருந்தது. ஸோ இதை இதையும் அப்படியே கேப்சர் பண்ணிக்கலாம். இங்கே ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அங்கே போய் மெயின் பிக்சர், இது ட்ரைலர், அங்கே மெயின் பிக்சர் இருக்குது. இது டீசர் ஆக்சுவலி. இதுவும் ரொம்ப இதாக இருக்குது. கோவில் சூப்பராக இருக்குங்க. அந்த கோவிலையும் கவர் பண்ணிவிட்டு
வந்து விட்டோம் கும்பே வாட்டர் ஃபால் நியர் அந்த டனகு ஒன்று இருக்குது இங்கே. அது வந்து ரொம்ப ஃபேமஸான டனகு. இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த இடம் வந்து ரொம்ப ரொம்ப இந்த பாருங்கள், அங்கே பாருங்கள், இந்த டனகு தான் மெயின். எவ்வளோ தூரம் போடுங்க பாருங்கள் இந்த டனகு. இது வந்து இது எண்டு போனீங்கன்னா அந்த வாட்டர் ஃபால் கனெக்ட் ஆகிடும். ஸோ அந்த வாட்டர் ஃபால் வந்து நம்ம இப்போ இது பண்ணலாம். அப்படியே இங்கேருந்து இந்த டனகு தான் சூப்பராக இருக்கு பாருங்க. டனகு சான்ஸே. அப்படியே இந்த டனகுலேருந்து இங்கே இப்படி வந்தீங்கன்னா இங்கேயும் ஒரு வியூ இருக்குது. செம்மையாக இருக்குது. சான்ஸே. இது ஏடகா காடி அப்படின்னாதீங்க, ஆனால் உண்மையும் நல்லா இருக்குது. இந்த வாட்டர் ஃபால் போகிறதுக்கு முன்னாடி சீனரிஸ் எக்கச்சக்கமாக இருக்குங்க, எல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்க, அது அந்த இடம் தான் மான்காவ். அந்த நம்ம அந்த ஊர் உகார வந்தோம் தெரியுமா ரூட்டு, அந்த ரூட்டு தான் இது. அந்த இது அப்படியே வந்தீங்கன்னா கிட்ட அப்படியே நிறைய பேர் அந்த ஃபோட்டோ ஷூட்ஸ் தான் எடுக்கிறாங்க. அது வேறு நம்மளும் போய் எடுக்கலாம். இந்த பையன் ரொம்ப நேரமாக ஃபோட்டோ ஷூட்ஸ் எடுத்துக்கிட்டே இருக்கான். हाय, आप देखती है यार वापस आ रही है? हाँ देखती हूँ वापस। अच्छा है क्या? अच्छा है, बहुत अच्छा है। हाँ से आपको नहीं दिखेगा, जहाँ से व्यू पॉइंट है ना, हाँ वहाँ से थोड़ा मुश्किल है। अच्छा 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 अच्छा, आ गया है ना। ओके ओके, पर आप ऐसा लेफ्ट लेके ऊपर जाओ, वहाँ से व्यू पॉइंट है। और रिस्की नहीं है ना, ट्रैक नहीं है ना? नहीं ट्रैक नहीं है ना। ओके ओके, थैंक यू। स्टार्टिंग में आपको जहाँ वाटरफॉल का ओरिजिन है ना, हाँ वो पॉइंट है स्टार्टिंग में। जस्ट ये केव पास करके, ये टनल पास करके जस्ट राइट में। ओके, और अगर आपको व्यू पॉइंट जाना है तो उसी रोड से आगे जाना है, लेफ्ट लेके ऊपर जाना है। ऊपर एक 500 मीटर पे होगा, 500 राइट साइड। ओ कार नहीं, कार जाएगी, कार पार्किंग की जगह। ओके चलो, थैंक यू गाइस। ஸோ இப்போ அவர் சொன்னார் 2 வியூ இருக்குது, ரைட் சைடு அண்ட் லெஃப்ட் சைடு. ஒன்று வந்து 5 கிலோமீட்டர்ஸ் உகார போகணுமா, போய் பார்க்க அப்படி இருக்குன்ட்டு. தென் நம்ம இங்கேருந்து அப்படியே ஷூட் பண்ணலாம். தேங்க்யூ. இந்த டனல் ஆல்மோஸ்ட் இது கொஞ்சம் லென்த்தியான டனல் தாங்க. 100 to 200 மீட்டர்ஸ் இருக்கும். அதெல்லாம் ஒரு லென்த் அப்படின்றீங்க. ஆனால் டனல் அது போகும்போது என்னென்னா இந்த ரோடு கொஞ்சம் மோசமாக இருக்கிறனால பொறுமையாக தான் போகும்போது, ஆனால் போகும்போது அது ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. இன்னைக்கு கூட்டம் இல்லை, ஆக்சுவலி ரொம்ப க்ரௌடே இல்லை, சுத்தமாகவே இல்லை. நான் சொல்கிறேன் ஆக்சுவலி இந்த இடத்துக்கு அது மேபி அந்த வாட்டர் ஃபால் கிட்ட இருக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ரீச் நாட் ஆஃப் கனகை தான் மெயினாக வந்து க்ராஸ் பண்ணுறது தான் ஒரு சூப்பராக இருக்குது இந்த வாட்டர் ஃபால்ஸ் கனெக்ட் பண்ணும்போது. இது ஏதோ ஒரு ரூட்டுக்கு போகுது, நம்ம பாட்டு அப்படியே போக வேண்டியது தான். இங்கே பார்த்தீங்கன்னா மழை வேறு பெய்யுது. இது என்ன ரோடுன்னே தெரியுதா? அப்படியே போய் பார்த்தா ஓகே, இது வியூக்குங்க, வியூ பார்க்குறதுக்கு. மக்கள் சவுண்டு யாருமே கேட்குதா? ஆக்சுவலி நம்ம ரீச் ஆகிட்டோங்க, ஆனால் கிளியராக என்னென்னா மழை பெஞ்சினாங்க. பட் ஆனால் நமக்காக முடிஞ்ச வியூ நம்ம எடுக்கலாம். கொஞ்சம் இங்கே தான் பார்த்து வரணும், பயங்கர ஸ்லிப்பரியாக இருக்குது, ரிஸ்க்கை எடுக்காமல் போகணும். ஸோ அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. பட் இப்போ கொஞ்சம் கிளியர் ஆகுது ஸ்கை, ஐ மீன் ஹாய். ஸோ நம்ம அந்த இங்கே ஒரு வியூ, இந்த கும்பே வாட்டர் ஃபால் வியூ கிடச்சிருக்கு. பட் ஆனால் கொஞ்சம் மிஸ்டாக இருக்கனாக, ஃபாகாக இருக்கனாக கொஞ்சம் கிளாரிட்டியாக, பட் முடிஞ்ச வரையும் கவர் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது இந்த வாட்டர் ஃபால், சான்ஸே இது.
ஆனால் இது இந்த மாதிரி கிளிஃப் இந்த இடத்துக்கு தான் ரொம்ப இங்கே தான் கால் வைக்காமல் இருக்கணும். வச்சவங்க தான் ஒருத்தர் அந்த கார்னருக்கு போய் உட்காந்துட்டாரு ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்ட்டு. பட் ரிஸ்க் அதிகம், பட் நம்ம கொஞ்சம் எடுக்கலாம் முடிஞ்ச. ஃபைனலி நம்மளும் வந்து கும்பே வாட்டர் ஃபால்கிட்ட வந்துட்டோங்க. அங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது, சான்ஸே இல்லை. ஆனால் வந்து நம்ம அங்கே ஒரு பாயிண்ட் இருக்குது பாருங்கள், அதுதான் வந்து அந்த விஜய் நின்ற பாயிண்ட்டு. அந்த இடத்துக்கு தெரியுதா என்னன்னு தெரியும், பட் ஆனால் நம்ம அங்கே தான் போக முடியாது, மழை பெஞ்சதுக்கு ஹை ரிஸ்க்கு. பட் இங்கே வரையும் சூப்பராக இருக்குது. இதுதான் வந்து ட்ரோன் வச்சு எடுக்கணுங்க. ஆனால் ட்ரோன் இல்லாமல் நம்மளால முடிஞ்சது இதுலேருந்தே கவர் பண்ணலாம். ஆனால் செமையாக இருக்குது பாருங்கள். வா தலைவா தலைவா தலைவான்னு சாங் பாடுறாங்க. அங்கே போய் நின்றுட்டுருக்காங்க அந்த கார்னருக்கு. அது 2 பேர் நிற்கிறாங்க பாருங்கள். அது ஸ்பீக் இங்கே பாருங்கள், அப்படியே இந்த வியூ பாருங்கள். அப்படியே இப்படியே வந்தோன்னா அப்படியே அந்த கும்பே வாட்டர் ஃபால். இந்த ஃபாகுக அப்படி இப்படி மாறி இருக்குது. பட் ஆனால் செம்மையாக இருக்குது இடம், சான்ஸே இது. மிஸ் பண்ணாதீங்க இதெல்லாம். அங்கே பாருங்க, அப்படியே இந்த வியூ செம்ம வியூங்க, சான்ஸுங்க செம்மையாக இருக்குது. இந்த இடம் வந்து இந்த இடத்த விட்டு நோரவே மனசே இருக்கும். அப்படியே உட்காந்துருங்க வந்து வியூ வந்து க்ளோஸ் ஆகுது. என்னென்னா அந்த க்ளவுடியாக இருக்கிறனால அப்படியே க்ளோஸ் ஆகிட்டே இருக்குது. பட் ஆனால் சூப்பர் வியூவாக கிடச்சிருக்கு இன்றைக்கி நிறையா. ஸோ இந்த வியூவுக்கு வந்து நம்ம இப்போ வந்து இந்த கும்பே வாட்டர் ஃபால் இன்னொன்று ஒரு வியூ இருக்குது, அதை போய் பார்க்கலாம். ஆனால் இங்கே தான் வரீங்கன்னா தயவு செய்து சொல்கிறேன், பயங்கர ரிஸ்கியான இடம். சேஃப்டி ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. படத்துக்கு காமிச்சாங்க, நம்ம ரிஸ்க் எடுத்து போய் காமிக்கலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாங்க சரிங்களா வரும்போது. அண்டு ஷூஸ்க்கு க்ரிப் இருக்கிற ஷூ போடுங்க. இல்லாட்டி ஷூ போடாமல் வெறும் காக நடங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மட்டமான ஷூஸ் போட்டு வந்துட்டு ஸ்கிட் பண்ணிச்சுன்னா ரொம்ப டேஞ்சர். ஏன்னா அங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ஃபுல்லாக சேரும் சகதியமாக இருக்குது. விழுந்தா அவங்க தான் ஒன்றுமே தேராது. ஸோ கேர்ஃபுல்லாக நடங்க. அதை பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். ரொம்ப பார்த்து தான் நானே வரேன். ஸ்கிட் பண்ணிச்சுன்னா ரொம்ப கஷ்டங்க, அதுக்கு தான். கொஞ்சம் டெரராக தான் இருந்துச்சு, பட் நல்லா இருந்துச்சு. சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ். தேங்க்ஸ் டு யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸ். என்னென்னா நீங்கள் நிறையா சப்ஸ்கிரைப் பண்ணும்போது எனக்கு இந்த மாதிரி ரொம்ப ஆர்வம் வருது, நிறைய இந்த மாதிரி வீடியோ எடுக்காது. மனசை என்ன திட்டுவீங்க, நீ சப்ஸ்கிரைபர் எடுத்துட்டு உனக்கு என்ஜாய் பண்ண போடா. பட் ஆனால் ஒர்த் வாட்சிங் இந்த இடம். லைக் ஐ மென்ஷன், திருப்பி இதை சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. கேர்ஃபுல்லாக பிளான் பண்ணிவிட்டு வாங்க. இப்போ அப்படியே நம்ம வந்து இந்த வாட்டர் ஃபாலோட இதுக்கு போயிட்டுருக்கோங்க. அந்த ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு இப்போ அந்த டனல் வந்து ரைட் எடுத்தோம், அது வந்து வியூ. அங்கே பார்த்தது வந்து வியூ. ஸோ வியூ தான் சூப்பராக இருக்கும். அண்ட் வியூ பார்த்த உடனே இங்கே வந்து வாட்டர் ஃபால் இதாக இருக்குது. இங்கே ஒரு வியூ இருக்குது. இங்கே வந்து வாட்டர் ராப்ளிங் பண்ணிகிட்ருக்காங்க. இது பாருங்க, ரிஸ்கி தான். இதை தான் வாட்டர் ராப்ளிங் பண்ணி. You're going to swim? Okay. இங்கே பாருங்கள்,
இதுதான் வந்து இந்த வாட்டர் ஃபால் தான் வந்து இங்கேருந்து அப்படியே போய் அங்கே நம்ம அந்த வியூவை பார்த்தோம். அந்த வியூ தான் அங்கே போய் பார்த்தோம் சூப்பராக. இப்போ வந்து மழை ஹெவியாக அடிச்சிட்ருக்கு. நான் வந்து இந்த இடத்த நீங்கள் வந்து க்ராஸ் பண்ணி அப்படி போகணும். அந்த சைடுக்காக போய் அப்படி போகணும். கட்டினா இங்கே கயர் கட்டியிருக்காங்க பாருங்க. அது த்ரூவாக போய் இப்போ வாட்டர் ராஃப்டிங்கும் பண்ணுறாங்க. அப்படி போகணும். இதெல்லாம் நான் சத்தியமாக பண்ண மாட்டேன். வாட்டர் ராஃப்டிங்காக பண்ணுவேன்னு நினைக்கிறீங்க, பண்ண மாட்டேன். மேபி நெக்ஸ்ட் டைம் வேணால் எங்கள் மேடம் வந்தாங்கன்னா அவங்க வேணால் பண்ண சொல்லுவோம். பட் நான் பண்ண மாட்டேன். பட் ஆனால் சூப்பராக என்ஜாய் தட் நேச்சர். Subscribe. Oh, travel with Gany. Thank you. நான் போக முடியுங்க. ஆனால் இங்கேருந்து 2 ஃப்ரெண்ட்ஸ் போகியிருக்காங்க. ஓகே குட். ஸோ இந்த எபிசோடை இதோட நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேங்க. இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். அண்ட் எப்போதும் சொல்கிற மாதிரி தான், உங்களுக்கு என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். அண்ட் அதே மாதிரி கீப் யூ போஸ்டட். நெக்ஸ்ட் நியூ எபிசோட்ஸ் வந்து எவ்ரி வெட்னஸ்டே அண்ட் சாட்டர்டே 3 PM ஷார்ப்பாக இருக்கும். அண்ட் வேறு ஒரு புது எபிசோடு சந்திக்கலாம். அண்டில் தென் பை ஃப்ரம் ட்ராவல் வித் கனி கணேஷ். நன்றி. Time